புத்தாண்டு டெக்கரேஷனுக்காக வாங்கப்பட்ட இந்த சீரியல் பல்ப் புத்தாண்டு வரதுக்கு முன்னாடியே ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ இந்த புத்தாண்டு வரதுக்குள்ள நம்ம இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இப்போ நம்மகிட்ட இருக்க சீரியல் பல்பில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 லைன் தான் சீரிஸில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு லைன் சூப்பராக எரியுது, இன்னொரு லைன் சுத்தமாக எரியல. அப்படின்னா அந்த ஒரு லைனில் ஏதோ ஒரு பல்ப் வந்து ஃபியூஸ் போயிருக்கு. அந்த பல்பை நம்ம கண்டுபிடிச்சாலே போதும், மிச்சம் இருக்க எல்லா பல்பையும் நம்மளால ஈஸியாக எரிய வைக்க முடியும். இப்போ நீங்கள் இதில் பார்த்தாலே தெரியும், இது எரியுது, இது எரியல, இது எரியுது, இது எரியல. அதாவது ஒன்று விட்டு ஒன்று தான் எரியுது, மிச்சது வந்து எரியாமல் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சீரியல் பல்பை சரி பண்ணுறதுக்கு இந்த சீரியல் பல்ப் செட்ல வந்து எரியாத பல்பை நம்ம பாதியா பிரிக்கணும். இப்போ நம்ம சென்டர்ல இருக்க இந்த பல்பை நம்ம செக் பண்ணாலே போதும், இதுக்கு இங்க உள்ள பல்பு ஃபியூஸ் போயிருக்கா இல்ல இதுக்கு இந்த சைடுல உள்ள பல்ப் ஃபியூஸ் போயிருக்கா அப்படிங்கறத நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது, நம்ம எந்த பல்பை நம்ம செக் பண்ண போறோம், அதாவது சென்டரா எந்த பல்பு இருக்கு அப்படிங்கறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதை நம்ம செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பிளக்கை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற சீரியல் பல்ப் இதுதான். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 ஒயர் வரும். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ப்ளக்லேருந்து வரக்கூடாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ப்ளக்லேருந்து வரக்கூடிய ஒயர் இதுதான். அதை விட்டுட்டு இன்னொரு ஒயரை நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ அந்த ஒயர் பார்த்தீங்கன்னா இந்த ஒயரில் இந்த மாதிரி ஒரு ஊக்கு எடுத்துவாங்க. ஊக்கை எடுத்துட்டு அந்த ஒயரில் இந்த மாதிரி குத்திடுங்க. ஒயரை டேமேஜ் பண்ணாமல் கரெக்டாக சென்டராக குத்திடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த எல்இடிலேருந்து வெளியே வரக்கூடிய ஒயரில் நம்ம கரெக்டாக நம்ம ஊக்க குத்திட்டோம். இப்போ அடுத்ததை நம்ம போய் ப்ளக்கை சொருவி பவர் ஆன் பண்ணி இதை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அடுத்ததான் இந்த கண்ட்ரோலரில் இருக்க சுவிட்சை ப்ரெஸ் பண்ணி நல்லா விட்டு எரித கண்டிஷனில் இதை நீங்கள் செட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இந்த சீரியல் பல்ப் விட்டு எரித மாதிரி கண்ட்ரோல் சுவிட்சில் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு அடுத்தது அந்த மாதிரி ஒரு டெஸ்டர் எடுத்துவாங்க. டெஸ்டரை எடுத்துகிட்டு நம்ம குத்தி வச்சிருக்கிற ஊக்கு மேலே நீங்கள் வைங்க. அப்படி நம்ம ஊக்கு மேலே டெஸ்டர் வைக்கும்போது எரிஞ்சிட்டு இருக்க லைட் எந்த ஃபார்மெட்டில் பிளிங்க் ஆகுதோ அதே ஃபார்மெட்டில் நம்ம டெஸ்டரில் இருக்க லைட்டும் பிளிங்க் ஆகணும். அந்த மாதிரி கரெக்டாக பிளிங்க் ஆச்சுன்னா பாதிக்கு இந்த பக்கம் உள்ள சீரியலில் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை, பாதிக்கு இந்த பக்கம் உள்ள பல்பில் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்ததை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ப்ளக்கை உருவிட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல குத்தின இடத்துல ஒரு சின்ன ஒரு ஹோல் ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த இடத்துல மட்டும் நல்லா டேப் போட்டு அடிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் இருந்த இடத்த நம்ம பெர்ஃபெக்டாக டேப் போட்டு ஒட்டிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. அதனால நம்ம இதிலேருந்து இதை நம்ம மறுபடியும் பாதியாக பிரிக்கணும். இப்போ நம்ம பாதியாக பிரித்தோம்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பல்ப் வரும். இந்த பல்பை நம்ம அடுத்து நம்ம இதே ப்ராசஸ் பண்ணி செக் பண்ணணும். இப்போ அடுத்தது நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ண மாதிரியே மறுபடியும் நம்ம டெஸ்ட் வச்சு நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த எல்இடி எந்த ஃபார்மெட்டில் பிளிங்க் ஆகுதோ அதே ஃபார்மெட்டில் நம்மகிட்ட இருக்க அந்த டெஸ்டரில் இருக்க லைட்டும் பிளிங்க் ஆகுது. அப்படின்னா இதுக்கு இந்த பக்கத்தில் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். இதுக்கு கீழே தான் ஏதோ ஒரு பல்பில் ப்ராப்ளம் இருக்குது. இது கீழே பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 பல்ப் தான் இருக்குது. அதனால் நம்ம ஒவ்வொரு பல்பாக நம்ம தனித்தனியாக நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ நம்ம மிச்சம் இருக்க 3 எல்இடி பல்பில் அதில் ஃபர்ஸ்ட் எல்இடி பல்பில் நம்ம இப்போ இதை நம்ம குத்திட்டோம். குத்தினதுக்கப்புறம் பவர் ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம டெஸ்டர் இதில் வைக்கும்போது சுத்தமாகவே லைட் எரியல. அப்படின்னா கண்டிப்பாக இந்த பல்பு தான் ஃபியூஸ் அடிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த சீரியல் பல்புக்குரிய பிளக்கை நம்ம மாற்றி கனெக்ட் பண்ணும்போது டெஸ்டரில் லைட்டு தொடர்ச்சியாக எரிஞ்சாலும் இந்த பல்பு தான் பேருக்கு அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபியூஸ் போன பல்பை நம்ம கண்டுபிடிச்சோம். இப்போ அடுத்ததான் நம்ம போய் சுவிட்ச் ஆஃப் பண்ணி பிளக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு ஊக்க ஃபர்ஸ்ட் நம்ம உருவிடலாம். இப்போ அடுத்ததான் ஃபியூஸ் போன இந்த ஒரு பல்பை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அடுத்ததான் இதில் இருக்க 2 பக்க ஸ்லீவும் தனியாக ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு வேளை வேறு பல்பு இருந்துச்சுன்னா அதை கனெக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா 2ஐயும் ஷார்ட் பண்ணி விட்டு நல்லா டேப் அடிச்சிருங்க. இப்போ அடுத்ததான் நச்சுன்னு டேப் அடிச்சு விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெர்ஃபெக்டாக முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இதை ஆன் பண்ணி செக் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது எவ்வளோ அழகாக எரிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது. முன்னாடி ஒரு லைன் ஃபுல்லாமே எரியாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பல்புமே சூப்பராக எரியுது. சீரியல் பல்பில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சீரியல் பல்ப் நம்ம வெயிலையும் மழையிலையும் வெளியே போட்டிருப்போம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒயரில் மேலே இருக்கிற ஸ்லீவ் ஃபுல்லாக கட் ஆகி டைரக்ட் ஓப்பனில் இருக்குது. இப்போ நம்ம மாடியில் போட்டோம்னா அந்த இடம் ஃபுல்லாக சப்ளை ஆயிரும். அதனால நிறைய விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த மாதிரி சீரியல் பல்பை யூஸ் பண்ணாமல் நல்ல குவாலிட்டியான சீரியல் பல்பை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள தகவலை பெற விரும்பினால் நமது தமிழ் ஜெயிலர் ஃபேஸ்புக் பக்கம் அல்லது தமிழ் ஜெயிலர் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.